வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பன்னீர் டிக்கா. ஒரு பவுல்ல 1 கப் யோகர்ட், 3 டேபிள் ஸ்பூன் திக் மில்க் க்ரீம், 1 டேபிள் ஸ்பூன் தந்தூரி அல்லது சிக்கன் மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1/2 டேபிள் ஸ்பூன் பிளாக் சால்ட், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் ஆயில். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம், வெங்காயம், தக்காளி, பன்னீர் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த கலவையை ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் வைக்கணும். இப்போ மைக்ரோவேவை கன்வெக்ஷன் மோடில் 200 டிகிரி செல்சியஸில் 15 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கணும். இப்போ பன்னீர் நல்லா ஊறிடுச்சு. இதை கிரில் பண்ண வேண்டிய குச்சியில் அழகாக அரேஞ்ச் பண்ணணும். பண்ணிவிட்டு மைக்ரோவேவ் ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இப்போ ஓவனை ப்ரீஹீட் பண்ணியாச்சு. நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச பன்னீரை ஓவனில் வச்சு 200 டிகிரி செல்சியஸில் மறுபடியும் 10 நிமிஷம் குக் பண்ணணும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற பட்டரை பன்னீர் மேலே தடவணும். அப்புறம் மறுபடியும் 10 நிமிஷம் மைக்ரோவேவில் வைக்கணும். இப்போ பன்னீர் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டுக்காக சாட் மசாலா கொஞ்சம் நம்ம தூவிக்கலாம். இதுக்கு க்ரீன் சட்னியும் டொமேட்டோ சாஸும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தேங்க்யூ.